ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய சளி மற்றும் இருமலை போக்கக்கூடிய மூலிகை ரசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூலிகை ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: வெற்றிலை, நாயுருவி, சின்னித்தலை, கற்பூரவள்ளி, முடக்கத்தான் தலை, முசுமுசுக்கை, தூதுவளை, வரமிளகாய், மல்லி விதைகள், புளி, பெருங்காயம், சீரகம், குறுமிளகு, தக்காளி, சின்ன வெங்காயம் மற்றும் பூண்டு. ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா ஹீட்டானதும் கொஞ்சமாக பூண்டு மற்றும் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அடுத்ததாக கொஞ்சமாக குறுமிளகு, சீரகம், மல்லி விதைகள், பெருங்காயம், புளி மற்றும் ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரசத்துக்கு தேவையான இலைகளை சேர்த்துக்கலாம். தூதுவளை, முசுமுசுத்தான் தலை, முடக்கத்தான் தலை, நாயுருவி, வெற்றிலை, சின்னித்தலை, ஒரு கற்பூரவள்ளி, கொஞ்சமாக துளசி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக கடைசியாக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதும் நல்லா பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததான் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு. நல்லா ரசம் கொதி வரட்டும். ரசம் நல்லா கொதி வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தலை சேர்த்து இறக்கிடலாம். சுவையான மூலிகை ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யுகன்ஸ் மாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.